சளி வந்துக்கிட்டே இருக்கும். ஏமா அடிக்கடி இருமி இருமி அதை நம்ம துப்பிக்கிட்டே இருப்போம். சளி இருக்கிற மாதிரியே தோணும். அதனால் நம்ம இந்த மாத்திரை மருந்தே அவ்வளோவா எடுக்காமல் ஒரு எளிமையான மருந்து ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க அதை அம்மா எப்படி செஞ்சு குடிக்கலான்னு சொல்லுதேன். அது நம்ம தொடர்ந்து கொஞ்சம் 2-3 நாளைக்கு நம்ம அதை கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தாலே போதும். அழகாக ஒரு சளி கூட இல்லாமல் மலத்தோடு இறங்கி அப்படியே வெளியாயிரும். நமக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 3 நாள் கழித்து நீங்கள் பார்த்திங்கன்னா நெஞ்சில் எங்கேயுமே சளி இருக்க மாதிரியே தோணாது. உடம்பு நல்ல ஆரோக்கியமாக நல்லா இருப்போம். ஈஸியான மருந்து தான். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நமக்கு உடம்புல நல்ல சளி ஒன்றுமே இல்லாமல் நம்ம போகிறதுக்கு நம்ம அடுப்பை பற்றி இப்படி ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். அதுக்கு பாருங்கள் 2 லிட்டர் தண்ணி 2 லிட்டர் தண்ணி சட்டியில் ஊற்றிக்கிடுங்க. தண்ணி கொஞ்சம் சூடு வரட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம். பாருங்கள் தண்ணி லேசாக சூடு வந்திருக்கும். நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்களா தண்ணி சூடாக போகுது. வேறு ஒன்றுமே இல்லை. இப்படி பாருங்கள் ஒரு 10 காணு கிராம்பு எடுத்துக்கிடுங்க. கிராம்பு அந்த தண்ணியில் போட்டுருங்க. அப்படியே இப்படி ஒரு 5-6 வெத்தலை எடுத்துக்கிடுங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இப்படி எடுத்துக்கிடுங்க. அப்புறமா அந்த வெத்தலையை நல்லா 4-5 துண்டாக நல்லா பிச்சு போட்டுக்கிடுங்க. பார்த்தீங்களா வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம உடம்புல எவ்வளோ நம்ம நெஞ்சில் எவ்வளோ நாள்பட்ட சளியாக இருந்தாலும் சரி, அவ்வளோ சளியும் அப்படியே கரைஞ்சி நம்ம மலத்தோடு வெளியாயிரும். வேறு ஒன்றுமே இல்லை. தண்ணி தான். அதை அழகாக கொதிக்க வச்சு அந்த வெந்நியில் போட்டு நல்லா இந்த 10 கிராமும் ஒரு 4-5 வெத்தலையும் போட்டு இப்படி அவிச்சு நம்ம வச்சிட்டோம்னா காலையில் எழுந்திரிச்சோட இப்படி அவிச்சு வச்சுருங்க. இந்த 2 லிட்டர் தண்ணி நீங்கள் எப்படியாவது காலையிலேருந்து சாயங்காலத்துக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து முடிச்சுருங்க. இப்போ நம்ம வச்சு 5 நிமிஷம் ஆகிட்டு அது எப்படி அவிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா நல்லா கொதிச்சு அவிஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா அவியட்டும். அதோட சாறு ஃபுல்லாக நல்லா இறங்கட்டும். இந்த வெத்தலையும் கிராம்பும் எவ்வளவோ மருத்துவ குணம் கொண்டது. சளிக்கு ஒரு நல்ல மருந்து பார்த்துக்கிடுங்க. இதை நீங்கள் இப்படி செஞ்சு ஒரு 3 நாள் குடித்தா போதும். ஒரு சளி இல்லாமல் இறங்கி போயிடும். ஒரு டம்ளராக காலையிலேருந்து சாயங்காலம் வரை குடித்தா போதும். இந்த தண்ணியை குடிக்கிறதுனால நமக்கு ஒன்றுமே தெரியாது. நல்லா பச்சை தண்ணி மாதிரியே தான் இருக்கும். இந்த சாறு ஃபுல்லாக நல்லா இறங்கிரும். இதை நம்ம குடித்தா தான் நமக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம தொடர்ந்து குடிக்கிறதுனால எந்த வித பாதிப்பும் நம்ம உடம்புக்கு வராது. அதனால் கண்டிப்பாக இதை அவிச்சு இப்படி குடிங்க. பாருங்கள் அவிச்சு 20 நிமிஷம் ஆகிட்டு நல்ல சாரெல்லாம் இறங்கியிருக்கும். இப்படி நம்ம இறக்கி வச்சுக்கலாம். பாருங்கள் நல்லா நம்ம 20 நிமிஷத்துக்கு மேலே நல்லா அவிச்சு எடுத்தாச்சு. சாரெல்லாம் இறங்கியிருக்கும். இருந்தாலும் நீங்கள் இப்போது ரொம்ப சூடாக இருக்குது. நல்லா கொஞ்சம் ஆறினோடனே குடிக்குது சூடு வந்த உடனே இப்படி ஒரு கிளாஸ் எடுத்துக்கிடுங்க. இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸாக உங்களுக்கு எப்போலாம் தண்ணி குடிக்க முடியுதோ அப்போம்லாம் இந்த தண்ணியை ஃபஸ்ட்டு குடித்து முடிச்சுருங்க. இதில் உள்ள வெத்தலையும் கிராம்பு ஒன்றுமே நீங்கள் தூர எடுத்து போட வேண்டாம். அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஊற்றும் போதெல்லாம் ஒரு அரிப்பு வச்சு கிளாஸில் இப்படி அரிச்சு ஊற்றிக்கிடுங்க. ஒரு டம்ளராக குடித்து சாயங்காலத்துக்குள்ளே குடித்து முடிச்சுட்டு மறுபடியும் எக்ஸ்ட்ரா 1 லிட்டர் தண்ணி குடிக்க முடிஞ்சால் குடிச்சிக்கிடுங்க. கண்டிப்பாக இந்த 2 லிட்டர் தண்ணியும் குடித்து முடிச்சிடணும் சாயங்காலத்துக்குள்ளே. 2-3 நாள் கண்டிப்பாக இதை அவிச்சு நீங்கள் குடித்து பார்த்தீங்கன்னா உடம்புல ஒரு சளி நெஞ்சு கெட்டு எது நாள்பட்ட சளியாக இருந்தாலும் உடனே மலத்தோடு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிடும். உடம்பு நம்ம ஆரோக்கியமாக இருக்கும். எப்போம்லாம் உங்களுக்கு தாகம் எடுக்கோ அப்போம்லாம் ஒரு கிளாஸ் அப்படி வடிகட்டி அப்படி ஊற்றி குடிங்க. இது வெறும் வெத்தலையும் கிராம்பு தானே நினைக்காதீங்க. இது உண்மையிலே ஒரு சித்த மருத்துவ மருந்து குறிப்பு. நல்ல நமக்கு உடம்புல பலன் தரும். கண்டிப்பாக இதை அவிச்சு குடிங்க. அம்மா சொல்லி கொடுத்த இந்த மார்பு சளிக்கான இந்த மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.